இன்றைக்கி நம்ம வீட்டு சமையலில் தீபாவளி ஸ்பெஷல் ரெசிபி பட்டன் பாதுஷா சிம்பிளாக டேஸ்ட்டாக செஞ்சு காமிச்சிருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பவுலில் 1/4 கப் தயிர் எடுத்துக்கோங்க. 5 ஸ்பூன் நெய்யை உருக்கி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். 1/4 ஸ்பூன் பேக்கிங் சோடா, 1 ஸ்பூன் உப்பு போட்டுட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா கலந்ததுக்கப்புறமா இதில் 1 கப் மைதா மாவு சேர்த்துக்கோங்க. மைதா மாவை இதோடு சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இடையில தண்ணி ஊற்றி சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. மாவு ரொம்ப டைட்டாக இருக்கக்கூடாது. பார்த்திங்கன்னா மாவு நல்லா லூஸாக இருக்குது, இந்த அளவுக்கு பிசைஞ்சுக்கோங்க. மாவு ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். ஊறுற கேப்பில் சர்க்கரை பாகு ரெடி பண்ணிடலாம். 1 கப் மாவுக்கு 1 கப் சர்க்கரை எடுத்துருக்கேன். சர்க்கரையை போட்டுட்டு 1/4 கப் தண்ணி ஊற்றி இதை கிண்டி விட்டுறலாம். சர்க்கரை தண்ணியை எல்லா பக்கமும் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இதில் ஒரு 3 ஏலக்காவை பிச்சு போட்டிருக்கேன். போட்டுட்டு இது நல்லா இந்த அளவு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நம்ம பிசைஞ்சு வச்ச மாவு ஊறிடுச்சு. இதில் கொஞ்சமாக எடுத்து மாவை உள்ளங்கையில் வச்சு நல்லா உருட்டிடுங்க. மாவை நல்லா உருட்டிட்டு உள்ளங்கையில் வச்சு இந்த மாதிரி ஒரு அமுக்கிட்டு ஒரு ஓட்டை போட்டு வச்சுக்கோங்க. இதே மாதிரி எல்லா மாவையும் நம்ம உருட்டி ஓட்டை போட்டு வச்சிடலாம். அடுத்து அடுப்பில் எண்ணெய் காய வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம உருட்டி வச்சுருக்க பாதுஷாவை போட்டு வேக விட்டுறலாம். போட்டோடனே திருப்பி விட்டுறாதீங்க. இது கொஞ்சம் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா திருப்பி விட்டுக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சே வேக விடுங்க, இல்லாட்டினா வெளியில் நல்லா வந்துடும், உள்ளே வேகாது. அடுப்பை சிம்மில் வச்சிங்கன்னா எல்லா பக்கமும் ஒரே மாதிரி வேகும். 2 பக்கமும் வெந்ததுக்கப்புறமா எடுத்துடலாம். எடுத்துட்டு இதை நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற சர்க்கரை பாகில் போட்டு ஊற வச்சிடலாம். இது கொஞ்சம் நேரம் ஊறட்டும். இது நல்லா ஊறிடுச்சு. சூப்பரான நல்ல ஜூஸியான பட்டன் பாதுஷா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் என்ன ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.